வெல்கம் டு அம்பிகாஸ் சேனல். இன்றைக்கி நல்லா ஹெல்த்தியான மசாலா ரெடி பண்ணி நல்லா சுவையான சிக்கன் 65 எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சிக்கன்னாலே பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தியாக நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு 1/2 கிலோ சிக்கன் எடுத்துருக்கேங்க. இதுக்கு தேவையான மசாலா பார்த்துக்கலாம். இது ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை. இந்த கொத்தமல்லி இலையில் இந்த காம்போடு சேர்த்தே பயன்படுத்திங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதோட 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றி இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி நம்ம செஞ்சோன்னா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி மைய அரைச்சிங்க. இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மறுபடியும் நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட நம்ம காரத்திற்கு 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனோட 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள். இதோட 1/2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கங்க. இது எல்லாத்தையும் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க சிக்கனில் கலந்துக்கலாம். இதோட 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துங்க. சிக்கன் கொஞ்சம் மொறுமொறுப்பு தன்மையாக இருக்கும். 2 ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு முட்டையை நம்ம அதோட சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் கருவோட சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டு இது எல்லாத்தையும் இதில் கலந்துக்கலாங்க. மசாலா பேஸ்ட்டு, முட்டை, அரிசி மாவு, சோள மாவு இதெல்லாம் நல்லா சிக்கனில் படுற மாதிரி எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் இந்த மசாலா செய்யும்போதே காரம் உப்பெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துங்க. பத்தலைன்னா கொஞ்சம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி டைமில் சேர்த்துட்டு நல்லா பாருங்கள், இந்த மாதிரி கேப்பில் எல்லாம் மசாலா படுற மாதிரி நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். எனக்கு இப்போ இதில் காரம் பத்தலை, ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்படுறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதில் மசாலா காரம்லாம் சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு 1/2 மணி நேரம் நார்மல் கூலிங்லேயோ இல்லைன்னா வெளியில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு 1/2 மணி நேரம் அப்படியே ஊறட்டுங்க. 1/2 மணி நேரம் கழித்து நம்ம இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா மறுபடியும் சிக்கனோடு சேர்த்து நல்லா பசைஞ்சு விடுங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு பீசஸாக எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் தீயை வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த சிக்கனை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுக்கலாங்க. தீயை ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. உள்ளே சிக்கன்லாம் வெந்து வராது, டக்குன்னு கருகு மசாலாலாம் கருகிடும். தீயை குறைச்சி வச்சுட்டு நம்ம சிக்கனை பொறுமையாக ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாங்க. நம்ம சைடில் லேசாக சிகப்பாக வரும், அப்போ அந்த மாதிரி டைமில் செவந்து வரப்போ இந்த மாதிரி பிரட்டி விட்டுங்க. சிக்கன் எல்லா பக்கமும் நல்லா இந்த மசாலா நல்லா எண்ணெயில் செவந்து பொரிஞ்சு வரணும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த மசாலாலாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய விதமாக நம்ம சிக்கன் வறுக்கலாம். இந்த மாதிரி ஒரு முறையில் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நல்லா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். மறுபடியும் இதே மாதிரி தான் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க. கடையில் உள்ள எந்த மசாலாவும் நான் இதில் சேர்க்கலைங்க.
நம்ம வீட்டிலையே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி அரைச்சி வச்சுருக்க மசாலாவிலையே இந்த சிக்கனை ரெடி பண்ணி நான் வறுத்து காமிச்சிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. கடையில் உள்ள மசாலாலாம் பார்த்திங்கனாக்கா இதற்கு நிறைய கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு கெமிக்கல்ஸ் சேர்ப்பாங்க. அதெல்லாம் பிள்ளைங்களுக்கு உடம்புக்கு நல்லதில்லை, நமக்கும் உடம்புக்கு நல்லதில்லை. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம்னாக்கா கொஞ்சம் மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா சிக்கனையும் பொரிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது சின்ன சின்ன பீசஸோட உள்ள சிக்கனுங்க. இதே மாதிரி நம்ம எண்ணெயில் போட்டு தீயை குறைச்சி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக எல்லாத்தையும் வறுத்து எடுக்கலாங்க. பாருங்கள், செவந்து வருது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாது நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாமே. இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிங்க. என்றும் உங்கள் அன்பிகா சேனல். நன்றி, வணக்கம்.